ஹே கைஸ், வெல்கம் டு ஆஸ்ட்ரோக்லன். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபார்மோட ஒரு சின்ன டூர் இது. நம்ம மைனிங் ரிக்ஸ் எல்லாம் வந்து இப்போதைக்கு என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து 2 மைனிங் ரிக் இல்லை. ஸோ அதனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடு கொஞ்சம் வார்மாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 2 இடத்துல வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வந்து வின்டர் இங்கே கொஞ்சம் காலையிலலாம் பயங்கர கோல்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மைனிங் ரிக்கெலாம் வச்சோன்னா கொஞ்சம் நல்லா வார்மாக இருக்கும். ஸோ நம்ம ஹீட்ரு போட தேவையில்ல. காசு ஆக்சுவலி ஹீட்ரு பயங்கர அதிகம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஃபைனல் செட்டப் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கரெக்டாக 5 to 6 கிராஃபிக் கார்ட்ஸ் வந்து இந்த மதர் போர்ட் மேக்ஸ் கெப்பாசிட்டியில் நம்ம போட்டிருக்கோம். அண்ட் எல்லாமே வந்து ஓசி பண்ணியாச்சு, ஓவர் கிளாக்கிங் எல்லாமே பண்ணியாச்சு. அண்ட் ப்ராப்பராக ரன் ஆகிட்டுருக்கு. ஒரு ரிக் மட்டும் ப்ராப்ளமாக இருக்குது. இந்த டைம் ரன் ஆகிறப்ப எல்லாமே ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு ஒரு 1 to 2 days நான் போட்டிருந்த ஏஎம்டி ரிக் வந்து கொஞ்சம் ட்ரபிளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது டவுனாக இருக்குது. இப்போ அன்றைக்குமா அது 2 பிரித்து 2 ரிக்காக மாற்றணும்னு நினைக்கிறேன். ஃபார் சம் ரீசன் வந்து லேன் இஷ்யூன்னு நினைக்கிறேன். இட்ஸ் நாட் ஒர்க்கிங் ப்ராப்பர்லி. ஸோ அது நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதில் நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம எல்லாமே ரைசர்ஸ் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்கோம். டேரெக்டாக வந்து கார்டு வந்து எதுலேயுமே வந்து PCI 16Xல டேரெக்டாக போடல. எல்லாமே ரைசர் யூஸ் போட்டிருக்கோம். இந்த ரிக் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3060 ரிக். இது வந்து கொஞ்சம் இன்எஃபிஷியன்ட். இது கொஞ்சம் போய் திரும்ப செக் பண்ணிகிட்டு இருக்கணும். ஹேஷ் ரேட் விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ இது கொஞ்சம் ட்ரபுள்சம். அண்ட் இது வந்து எல்லாம் 3070 ஐ திங்க் ஒன்று வந்து 3060 Ti இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி ஒரு சூப்பர் கார்டு இருக்குது, 2070 சூப்பர் இருக்குது. இதில் இந்த ஃபேன்ஸ் வந்து ஆக்சுவலி ஒரு விஷயம் கைஸ், நீங்கள் வந்து இந்த கூலர் மாஸ்டர் நிறைய டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் இருக்குது. ஃபேன்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்ல பிராண்டாகவே வாங்குங்க. வேதா அப்படின்றது அந்த மைனிங் ரிக் ஃப்ரேம் இது. அவனுங்க கொடுத்த ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு, கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி அந்த காற்று வந்து ப்ளோ ஆகிறது வந்து நல்லா பவர்ஃபுல்லாக ஃபீலே பண்ணுவீங்க. சில ஃபேன்ஸ்லாம் வந்து பேருக்கு சுற்றிட்டு இருக்கும், லைட்டு மட்டும் இருக்கும். மற்றபடி வந்து அது ஒன்றுமே கிடையாது. ஏதோ டிராஃபிக் லைட்டு மாதிரி அது பாட்டுக்கு எரிஞ்சிட்ருக்கோம், அவ்வளோதான். ஸோ அது தண்டம். ஸோ அதனால் நீங்கள் வாங்குறது வந்து இப்போ பாருங்கள், இந்த ப்ளூ ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி கை வச்சிங்கன்னா காற்று எந்த பக்கம் ஃபேன் சுற்றினா டவுட் ஆகிடும். அந்த அளவுக்கு இது தேமேன்னு சுற்றிட்டுருக்கு. அண்ட் ஓப்பன் ஏர் ஃப்ரேம் தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ சம்டைம்ஸ் இந்த சர்வர் கேஸ் மாதிரி இருக்கும். அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, சர்வர் கேஸ் மாரி பண்ணலாம், அழகாக காம்பேக்டாக எல்லாம் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் ஹீட் டெசிபேஷன் இல்லை அப்படின்னா வந்து கிராஃபிக் கார்ட்ஸ்லாம் ஹீட் ஆகிடும். ஸோ அதனால் திஸ் இஸ் பெட்டர் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இது ரெண்டும் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த இது வந்து அந்த ஆங்கிள்ஸு இந்த எல் ஷேப் ஆங்கிள்ஸு, அந்த அலுமினியம் ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கட் பண்ணி நம்மளாக ஃபிட் பண்ணுது. ஸோ அளவுலாம் கொஞ்சம் எடுத்து கிராஃபிக் கார்டு எவ்வளோ கேப் விட்டு வைக்கணும், எங்கே ஃபேன் வைக்க போகிறோம், எந்தெந்த இடத்துல ஹோல்ஸ் போடணும், அண்ட் அந்த ஹோல்ஸ் வந்து எவ்வளோ இதாக போடணும், நம்மளுக்கு என்ன ஸ்க்ரூஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி போடணும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து அளவெடுத்து நானாக கட் பண்ணி செஞ்சது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் அதையும் பார்ப்பீங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் இந்த வேதா அந்தமாரி வந்து மைனிங் ஃப்ரேம், அதாவது ஓப்பன் ரிக்குக்கு வந்து ஃப்ரேம் நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அரௌண்ட் $270 இருக்கும். ஃபேனோட சேர்த்து வாங்கினீங்கன்னா $320 இருக்கும் ஒரு ஃப்ரேம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 5 இருக்குது. ஸோ அந்த ஃப்ரேமோட காஸ்ட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1200. அந்த காசுக்கு நீங்கள் ஒரு கிராஃபிக் கார்டு வாங்கி பார்த்தீங்கன்னா அது ஒரு $10 கொடுக்கும் உங்களுக்கு. அண்டு இது நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து BTC 37D மதர் போர்டு. இது வந்து இன்டெல் ஐ திங்க் பென்டிஎம் சல்ட்ரான் ப்ராசஸர். இது வந்து நீங்கள் $220க்கு மதர் போர்டு அண்டு ப்ராசஸரோடு சேர்ந்தே வந்துடுது. இது வந்து ரியலி குட். ஸோ எனக்கு வந்து இனிமேல் வந்து ஐ திங்க் நான் இதுதான் வாங்குவேன்னு நினைக்கிறேன். இது இப்போதைக்கு டெஸ்ட்டுன்னு தான் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி எஃபிஷியன்சி இருக்குது, ட்ரபிள் ஃப்ரீயாக ரன் ஆகுதா, ஹீட் எப்படி இருக்குது, பவர் கன்சப்ஷன் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன். இதில் வந்து மொத்தமாக 7 கிராஃபிக் கார்டு ரன் ஆகிட்டு. பின்னாடி நீங்கள் பார்க்குற பவர் சப்ளையும் பார்த்தீங்கன்னா BTC பவர் சப்ளை, மைனிங் பவர் சப்ளை, பிராண்டட்லாம் கிடையாது. எனக்கு அதனால் கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு, இதாக ஃபயர் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரிவ்யூஸ்லாம் படித்தேன், ஓரளவுக்கு ஓகே தான். அதுவும் 80+ கோல்டு. ஸோ அதனால் ஓகே தான். பட் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அது வெறும் $143 தான். அதே வந்து அது வந்து அரௌண்ட் 1800 வாட்ஸு. அதே நீங்கள் ஒரு கொசையரில் வந்து HX 120 வாட்ஸு பார்த்து 1200 வாட்ஸு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் $400 இருக்கும். ஸோ காஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் லைக் பெரிய கெப்பாசிட்டி PSU, பட் காஸ்ட் கம்மி. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விட்ச் ஒன்று போட்டாச்சு. ஏன்னா அந்த வைஃபை வந்து ரிக் வந்து அப்பப்போ டவுன் ஆகிட்ருக்கு. ஸோ திஸ் இஸ் another thing guys. நீங்கள் வைஃபை வச்சுருந்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ரிஜெக்ட்ஸ் நிறையா இருக்கும். ரிஜெக்ட்ஸ்னால் என்னென்னா உங்களுக்கு வந்து ஜாப் வரும் சர்வர்லேருந்து, இந்தமாரி பிளாக் செயின் ஜாப்ஸ்லாம் வரும். அதை வந்து கரெக்டாக ஆன் டைமில் நீங்கள் ரிசால்வ் பண்ணி கொடுக்கல அப்படின்னா வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் வைஃபையில் நீங்கள் ரிஜெக்ட்ஸ் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ரிஜெக்ட்ஸ் நிறையா வரலன்னா ஓகே. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ரிக்ஸில் வந்து ரிஜெக்ட்ஸ் ரொம்ப பெருசாக வரல. ஸோ அதனால் ஓகே. சில ரிக்ஸில் ரிஜெக்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் இப்போ வந்து ஈத்தர்நெட் கனெக்ஷன் கொடுத்துருக்கு. ஓகே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா
நம்ம இந்த ஆங்கிள்ஸ் இது எல்லாத்தையும் வந்து நம்ம பக்கத்தில் வந்து பண்டிங்ஸ்னு ஒரு கடை இருக்குது, ஹார்ட்வேர் கடை. அங்கே போய் வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எல்லாம் செய்கிறோம். அண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸ் கைஸ், இந்த நான் கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அப்படின்றது அது வந்து தெரியாமல் விளையாட்டுத்தனமெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அது உலகம் ஃபுல்லாக வந்து அந்த சானால நிறைய பேர் இறந்துருக்காங்க. இது ஆக்சுவலி நான் யூஸ் பண்ணுறப்பே நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து மைண்டில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வீக்ஸுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் ஒரு ட்ரேடிங், அதாவது இதுதான் அவங்க ஒரு பொழப்பே. ஸோ அந்தளவுக்கு வந்து நல்ல ப்ரொஃபஷ்னல் அவரே பார்த்திங்கன்னா இந்த வந்து எட்ஜிங் சான்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணுறப்ப அது ஸ்லிப் ஆகி அவர் மேலே விழுந்து அப்படியே அவர் ஃபுல்லாக அவர் அப்படியே 2ஆக கட் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் இந்த வந்து நீங்கள் சும்மா நான் காமிக்கிறன்றதுக்காக நீங்கள் உடனே வாங்கி இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. திஸ் இஸ் ஜஸ்ட் ஃபார் எஜுகேஷன் பர்பஸஸ். ஸோ அதனால் இந்த ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. முடிஞ்சால் நீங்கள் இந்தியாவில் பிரச்சனையே கிடையாது கைஸ். நீங்கள் ஆளை கூப்பிட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் வந்து ஒரு 500 1000 செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. நீங்கள் அதுக்கு வந்து டிஒஐ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வாங்கி ஹர்ட் பண்ணிக்காதீங்க. இங்கே வந்து எனக்கு இந்த விஷயம்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் எனக்கு கற்றுக்க பிடிக்கும். அதெல்லாம் செஞ்சால் தான், அந்த போய் பொருள்லாம் வாங்கினா தான் அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கா, அவன் என்னென்ன கொஷின் கேட்பான். இது வந்து நீ எதுக்கு யூஸ் பண்ண போகிற, மெட்டலுக்கு யூஸ் பண்ண போறியா, வுட்டுக்கு யூஸ் பண்ண போறியா, அதுமாதிரி கொஷின்லாம் கேட்பான். அதுக்கப்புறம் நம்ம அதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்போம். அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ கற்றுக்கலாம். இதை வாங்கிட்டு வந்து செய்கிறப்பையும் கூட சரி, எந்த டைரெக்ஷனை வச்சு செய்யணும், எப்படி கேர்ஃபுல்லாக செய்யணும், இதெல்லாம் நான் வீடியோ பார்த்துட்டு பொறுமையாக உட்காந்து தான் செஞ்சேன். ஒன்றும் அவசரப்படல. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஃபிக் கார்டு, ஆக்சுவலாக ஒரு கிராஃபிக் கார்டை வச்சு அது 2060 RTX, அது நல்லா ஒர்க் ஆகிற கிராஃபிக் கார்டு தான். பட் பிடிங்கிட்டு வந்து இப்போ வந்து அந்த ஹோல்ஸ் எல்லாம் கரெக்டாக அலைன் பண்ணி அளவெல்லாம் கரெக்டாக எடுத்து ஒரு கிராஃபிக் கார்டுக்கு இன்னொரு கிராஃபிக் கார்டுக்கும் நடுவில் கேப் இருக்கணும். அந்த ஏரேஷன் போகிறதுக்கு கரெக்டாக அந்த இடத்துல ஃபேன் வரணும். ஸோ ஃபேன் வந்து 120 mil வித்து இருக்கும். ஸோ இப்போ அதோட வித்து கரெக்டாக ஃபேனும் இதுவும் அந்த கிராஃபிக் கார்டும் இடிக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்து ஹோல்ஸ் போட்டு. அண்ட் இதில் ட்ரில்லிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் ட்ரில்லர் நான் யூஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து ஹேமர் ட்ரில்லு, இன்னொன்று வந்து ரெகுலர் ட்ரில். இது ரெகுலர் ட்ரில்லே போதும். ஆக்சுவலி நல்ல ட்ரில் பிட்ஸ் இருந்துச்சுன்னா ரெகுலர் ட்ரில்லே போதும். அண்ட் ட்ரில் பிட்ஸ் வந்து அதே மாதிரி வந்து ஷீட் மெட்டலுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குங்க. ஏன்னா உடன் ட்ரில் பிட்ஸ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா வந்து சம்டைம்ஸ் உடஞ்சிரும். அண்ட் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா காதில் வந்து நான் இது போட்டிருக்கேன், சவுண்ட் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கேன். அது எப்பவும் போடுங்க கைஸ். எனக்கு வந்து விலங்கோங்கில் 2008 நான் வந்து ஒர்க் பண்ணுறப்ப ஃபேக்ட்ரியில் தான் ஒர்க்கு. ஆல்மோஸ்ட் லைக் 2009 அந்த டைம் வந்து ஃபேக்ட்ரியில் ஒர்க்கு. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து மென்டல் இஷ்யூஸில் சில ஒர்க்கர்ஸ் வந்து வேலையை விட்டு நின்றுவாங்க. அவங்க காம்பன்சேஷன் கூட சம்டைம்ஸ் வந்து தெரியாது இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கால்வாசி நேரம் சவுண்டுனால வந்து மென்டலி அவ்வளோ அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அதனால் சவுண்டு நிறையா இருந்துச்சுன்னா மேக் ஷூர் தட் யூ ப்ரொடெக்ட் யுவர் செல்ஃப். நீங்கள் நினைக்காதீங்க ஓகே சும்மா 2 நிமிஷம் ஒர்க்கு தானே, 4 நிமிஷம் ஒர்க்கு தானேன்ட்டு. ஆக்சுவலி இந்த சவுண்ட் வந்து என்னென்னா உங்களோட இப்போ நம்ம சம்டைம்ஸ் பாட்டு கேட்டாலும் சம்டைம்ஸ் நம்ம திரும்ப அந்த பாட்டு நம்ம காதில் கேட்டுட்ருக்கோம். அதேமாதிரி இந்த ஹெவியான சவுண்டு வந்து அது சவுண்டு போயிடும். பட் அதோட இம்பாக்ட் வந்து நமக்குள்ளே இருக்கும். நைட் வந்து திடீர்னு தூக்கம் கலைஞ்சி பயந்து எந்திரிப்போம். இப்போ நம்ம எதோ நினச்சிட்டு இருப்போம் வேறு ஏதோ தப்பான கனவு கண்டோம் அது இதுன்ட்டு. பட் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த சவுண்ட் வந்து ஒரு நம்மளுக்கு வந்து நேச்சுரலாக பார்த்திங்கன்னா 2 இன்ஸ்டிங்க்டில் நம்மளுக்கு ஃபியர் வரும். ஸோ ஒன்று வந்து ஃபியர் ஆஃப் ஹைட்ஸு, இன்னொன்று வந்து ஃபியர் ஆஃப் சவுண்டு. ஸோ இது வந்து நேச்சுரலாக நம்ம வந்து 10,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சவுண்டை கேட்டால் நம்ம பயந்துருவோம். ஏன்னா அப்போ தான் வந்து புலி வருது ஏதோ ஒன்று வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேச்சுரலாக வந்து இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால் சவுண்டுனால வர ஹெல்த் இஷ்யூஸை வந்து எப்போவுமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுக்கு இவ்வளோ கதை. ஓகே, ஸோ இந்த நேரத்தில் இவ்வளோ நேரம் பேசுகிற நேரத்தில் அந்த சைடு நான் வந்து எல்லாத்துக்கும் ஹோல்ஸ் எல்லாம் போட்டாச்சு, ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஒரு ஷெல்ஃப் வந்து வாங்கிட்டு வந்து கராஜ் ஷெல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷெல்ஃப் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளார வந்து நம்ம இந்த கிராஃபிக் கார்டெலாம் வச்சு எல்லாத்தையும் ஒரு ரிக்கு மாரி ப்ராப்பர் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இதே அந்த ஃப்ரேம் மாரி நான் வாங்கினேன்னா அதில் 5 கிராஃபிக் கார்டு தான் வைக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷெல்ஃபு, ஸோ இந்த ஷெல்ஃபில் வந்து நான் வெறுமனையாக ஃப்ரேம் வச்சேன்னா அதில் 5 கிராஃபிக் கார்டு தான் வைக்க முடியும். மொத்தமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 ரேக் இருக்குது அப்படின்னா வந்து 20 கிராஃபிக் கார்டு வைக்கலாம். வேறஸ் இப்போ நானே வந்து அந்த ஃபுல்லாக வந்து அலுமினியம் ஸ்ட்ரிப்ஸ்லாம் வச்சு இப்போ நான் வைக்கிறதுனால வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரேக்கில் வந்து கிட்டத்தட்ட 8 to 10 வைக்கலாம். 5க்கு பதிலாக 8 to 10 வைக்கலாம். ஸோ அப்போ வந்து 4 இதில் வந்து 40 வைக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து நம்ம மோரோவர் இதோட காஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் ஷெல்ஃப் வந்து இந்த மெட்டல் ஷெல்ஃப் வந்து சம்வேர் அரௌண்ட் $45. அதுக்கப்புறம் இந்த அலுமினியம் எக்ஸ்ட்ரூஷன்ஸு, அதுக்கப்புறம் ஈவன் இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு $150. ஸோ ஆல்மோஸ்ட் லைக் ஒரு லெட்ஸே ஒரு 45, இங்கே ஒரு 150, ஒரு $200-250 நம்ம ஒரு 40 கிராஃபிக் கார்டு வந்து அழகாக அலைன் பண்ணிடலாம். இதே நம்ம வந்து தனித்தனியாக கேஸ் வாங்கணும் அப்படின்னா வந்து 40 கிராஃபிக் கார்டு நீங்கள் வந்து வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 ரிக் வைக்கணும். அண்ட் 8 ரிக்னா ஒரு ரிக் வந்து அந்த ஃப்ரேம் வந்து ஆல்மோஸ்ட் லைக் $300.
ஸோ யூ கேன் இமேஜின். ஸோ நீங்கள் அதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, எக்கச்சக்க காசு. அதுக்கு நீங்கள் வந்து 2 3070 கிராஃபிக் கார்டு வாங்கிட்டு போயிடலாம். பட் இருந்தாலும் சில ரிக்கு வந்து நான் அந்த ஃப்ரேமில் வச்சு தான் வைப்பேன். அது ஒரு ரீசன் என்ன அப்படின்னா வந்து அந்த கிராஃபிக் கார்டெலாம் எக்ஸ்பென்சிவ். லைக் அரௌண்ட் 3070 3080 3090 கிராஃபிக் கார்டெலாம் வந்து எக்ஸ்பென்சிவ். ஸோ நாளைக்கே வந்து ஏதோ ஒரு ஃபயரோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஃப்ளட்டோ ஃப்ளாஷ் ஃப்ளட்டோ அந்தமாரி ஏதாவது ஒரு இஷ்யூ வரப்போ இதில் இருக்க கிராஃபிக் கார்டெலாம் உட்காந்து நம்ம கழட்டிட்டுலாம் இருக்க டைம்லாம் இருக்காது. நம்ம டக்குன்னு எவாக்குவேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ ஒரு வேன் எடுத்துகிட்டு வந்து அந்த ரிக் ஃப்ரேமில் இருக்கிறது எல்லாத்தையும் டக்குன்னு எடுத்து உள்ள அழகாக எடுக்கணும்னா 5 மினிட்ஸில் நம்ம வந்து சேஃப்க்கு கொண்டு போயிடலாம். பக்கத்தில் வேர் ஹவுஸ் இருக்குது, நம்ம அங்கே கொண்டு போயிடலாம். ஸோ அதனால் சில கிராஃபிக் கார்ட்ஸ் வந்து அந்த இதுக்குள்ளே இருக்கும், ஆக்சுவல் வேதா ஃப்ரேம்குள்ளே இருக்கும். சிலது வந்து இதுக்குள்ளே இருக்கும். இதில் வைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2060 2070 சூப்பர் அந்த மாதிரி கார்ட்ஸ் தான் அது. ஸோ அதனால் அது ஒன்றும் அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் கிடையாது. ஸோ விச் இஸ் சார்ட் ஆஃப் ஓகே. அண்ட் மோரோவர் திஸ் இஸ் லைக் ஒரு சின்ன இது தான். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஃபயர் அப்படின்றது வந்து இட்ஸ் அ ரியல் த்ரெட் மைனிங்க்கு வந்து. ஏன்னா ஹீட் நிறையா இருக்குது. நம்ம கேபிள்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து சப்ஸ்டாண்டர்ட் கேபிள்ஸ் போட்டிருப்போம் நம்மளுக்கே தெரியாமல். ஸோ அது சம்டைம்ஸ் ஹீட் ஆகி ஃபயர் ஆக சான்சஸ் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபயரை எஸ்டிங்விஷ் பண்ணுற நேரம் சம்டைம்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம வந்து எவாக்குவேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து இருக்கிறதாவது அட்லீஸ்ட் வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுற சினாரியோவில் இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மதர் போர்ட்லாம் வச்சு மேலே கிராஃபிக் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா அழகாக ரெஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த எக்ஸாக்டாக டிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக வைக்கலைன்னா அந்த கிராஃபிக் கார்டு வந்து நம்ம சரியாக வைக்க முடியாது, அந்த இடத்துல வந்து சிட் ஆகாது. ஸோ அது ஒரு விஷயம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வைஃபை ஸ்விட்ச் வந்து மாட்ட போகிறோம். வைஃபை ஸ்விட்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 கனெக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. 5 அவுட்புட்டுக்கும் 10 அவுட்புட்டுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸே கிடையாது காஸ்ட் வைஸ். ஸோ அதனால் அது பெஸ்ட் காஸ்ட்டுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, நிறைய அவுட்லெட் இருந்துச்சுன்னா நீங்கள் நிறைய ரிக்ஸ் வந்து கனெக்ட் பண்ணலாம். அதேமாரி கேபிளும் வந்து Cat 6 வாங்குங்க. RJ45 Cat 6 அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு வந்து Cat 6 கேபிள் கிடைக்கும். அதிலே Cat 5 இருக்குது. Cat 6 வந்து இட்ஸ் பெட்டர். அண்ட் மோரோவர் மைனிங்க்கு வந்து நம்ம ரொம்ப ஹைஃபையாக இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய செலவுலாம் பண்ணாதீங்க. இருக்கிறதுல பெஸ்ட்டாக வாங்குங்க, அது போதும். நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான கேபிள் வாங்கணும், ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃப்ரேம் வாங்கணும், ஏன்னா அதெல்லாம் வந்து இட்ஸ் நாட் கோனா பே யூ பேக். நீங்கள் கரெக்டாக Cat 6ல் ஒரு நல்ல பிராண்ட் வாங்கினீங்கன்னா, கம்மியான பிராண்ட் வாங்கினீங்கனாலுமே சரி, இட் வில் பி குட். ஸோ அது ஒன்றும் ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த கேபிள் வந்து நீங்கள் கொஞ்சம் பல்காக வாங்குவீங்க. ஸோ அதனால் சொன்னேன். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கட் பண்ண எக்ஸ்ட்ரூஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபிட் பண்ணி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இந்த AMD இது வந்து ரேக் வந்து நம்ம ஃப்ரேமில் வச்சுட்டேன். எல்லா கிராஃபிக் கார்டையும் ஃப்ரேமில் வச்சுட்டேன். அண்ட் அது எல்லாத்தையும் வந்து இப்போ அடிக்கிட்டேன். இப்போ இந்த வீடியோ நான் எடுத்தது வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்தது. இப்போ என்னென்னா திரும்ப வந்து இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த AMD எல்லாத்தையும் திரும்ப ரேக்கில் வந்து திரும்ப அந்த ஃபஸ்ட்டு செட்டப்பில் இருக்க மாதிரி வைக்கிறேன். ஸோ இதுதான் கைஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நாலேஜ் ஒரு பக்கம், அஃப்கோர்ஸ் இது நம்ம இந்த ட்ரபிள் ஷூட் பண்ணணும், இந்த நெட்வொர்க்கிங் இஷ்யூஸு, ஹார்ட்வேர் இஷ்யூஸ், இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த பணம், அஃப்கோர்ஸ் பணம் இருந்தால் தான் இதெல்லாம் செலவு பண்ண முடியும், அது ஒரு பக்கம். அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே திரும்ப உட்காந்து எந்திரிச்சு அது மாற்றி கீத்தி அது ஒரு வேலை வந்து அப்படியே என்னடா அது அப்படின்ற மாதிரி ஆகிடும். பட் என்னென்னா அந்த நேரத்தில் தான் நிறைய மைனர்ஸ் வந்து இந்த விட்டுருவாங்க. இது சும்மா நசுன்னு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஷாப்பிங்கில் நிறைய பேர் வந்து இந்த கிராஃபிக் கார்டு இதெல்லாம் விற்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மைனர் தான். ஸோ அவங்க பேசணுன்னா அவங்க சொல்லுவாங்க இட்ஸ் டூ மச் ஆஃப் மை எஃபர்ட். அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரிக்காகவே விற்பாங்க. 3 கார்டு இருக்குது, 3 கிராஃபிக் கார்டு இருக்குது, நீங்கள் அப்படியே வாங்கிக்கோங்க, இது அப்படியே வாங்கிக்கோங்க, அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி விற்பாங்க. ஒரு ரீசன் என்ன அப்படின்னா வந்து இந்தமாரி உட்காந்து எந்திரிச்சு ஒரு வேலையை வந்து சலிக்காமல் செய்யணும். ஏன்னா எனக்கு தெரியும். ஸோ எனக்கு வந்து இந்தமாரி எந்த வேலையிலையுமே வந்து எந்த இடத்துல ரொம்ப டஃப்பாக இருக்குதோ அந்த இடத்துல நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா அதுக்கு மேலே அதில் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. பட் அதுலேயும் சில பேர் ஜெயிக்கிறாங்கல்ல. ஸோ அப்போ அதுக்கு வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரே டிஃப்ரென்ஸ் வந்து அதை சளைக்காமல் திரும்ப செய்கிறது தான். எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒரு வேலையை நம்மளுக்கு அது நம்ம இஷ்யூ கிடையாது. ஹார்ட்வேர் ஃபெயிலியர் இருக்கும், சம்டைம்ஸ் பவர் ஃபெயிலியர் இருக்கும், இன்டர்நெட் ஃபெயிலியர் இருக்கும், இது மாதிரி எக்கச்சக்க ஃபெயிலியர் இருக்குது, சாஃப்ட்வேர் ஃபெயிலியர் எக்கச்சக்க ஃபெயிலியர் இருக்குது. பட் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து ஒரு இடத்துல நம்ம தப்பு நடக்கிறப்ப நம்ம அதை திரும்ப செய்கிறப்ப நம்ம ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் கூட அதை நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டிய சிச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவோம். அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக அதை பெட்டராக செய்வோம். அண்ட் அந்த நாலேஜ் இருக்குல்ல, ஒரு ப்ரெஷரில் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஃபோர்ஸபிளாக நம்ம லேர்ன் பண்ணுறோம்ல, அது வந்து லைஃப் லாங் இருக்கும்.
அண்ட் மோர் ஓவர் நம்ம சம்டைம்ஸ் வந்து நீங்களே கவனிச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளை வந்து யாராவது ஒருத்தவங்க ஒரு குறை சொன்னாங்கன்னா நம்மளுக்கு கோவமே வராது சில விஷயத்தில். பட் சில விஷயத்தில் ரொம்ப கோவம் வரும். இந்த சென்ஸ் வந்து நீ பார்த்தியா, நான் படிக்கலன்னு பார்த்தியா, நீ பார்த்தியா, நான் வேலை செய்யலன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வரும். அதுக்கு ஒரு ரீசன் என்ன, அந்த வேலைக்கு பின்னாடி வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், ரொம்ப உடல் உழைப்பு போட்டிருப்போம், ரொம்ப யோசிச்சிருப்போம், நிஜாலுமே ரொம்ப ஒரு உழைப்புக்கு அப்புறம் அந்த ஒரு வேலையை நம்ம செஞ்சுருப்போம். அதனால தான் சில நேரம் நம்மளை யாராவது ஒரு விஷயத்தில் குறை சொன்னால் நம்மளுக்கு கோவம் வராது, ஒரு விஷயத்தில் குறை சொன்னால் கோவம் வரும். ஸோ அதுதான் கைஸ். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஐ திங்க் ஆஃபீஸ் மெசேஜஸ்லாம் அப்படியே அனுப்பிச்சிட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் வந்து நான் உட்காந்து ரிப்ளை பண்ணுறது தான். இப்போ வந்து மிஷின் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பூட் பண்ணிவிட்டு ரன் பண்ணி எவ்வளோ ஹேஷ் ரேட் வருது அண்ட் என்ன ஓவர் கிளாக்கிங் பண்ணணும் அது எல்லாத்தையும் வந்து வரிசையாக டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். டெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து ஒரு ரன் பண்ணணும், ஒரு 1 hour 2 hour ரன் பண்ணிவிட்டு ஸ்டேபிளாக இருக்கா, சிஸ்டம் ஸ்டேபிளாக இருக்கா, பவர் சப்ளை ஃப்ளக்சுவேஷன் இருக்கா, அது எல்லாத்தையும் பண்ணணும். இது எல்லாமே வந்து நான் ஸ்மார்ட் ப்ளக்கில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து நாளைக்கு பவர் ஃப்ளக்சுவேஷன் வந்து சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ட்ரா அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னா டர்ன் ஆஃப் பண்ணிவிடுவேன். போயிட்டு அது என்ன இஷ்யூ, எதனால் ஒரு கிராஃபிக் கார்டு மட்டும் இதை பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணணும். நான் பாட்டுக்கும் சரி காசு தான் வருது, அது ஒன்றும் ஷட் டவுன் ஆகலை, அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விடாதீங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த காம்பனன்ட்ஸ்லாம் ஏதோ ஒன்று ஸ்ட்ரகிள் ஆகுது, ஏதோ ஒரு ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் பவர் ஃப்ளக்சுவேஷன் ஆகுதுன்னா எஸ்பெஷலி போய் செக் பண்ணுங்கள். பவர் ஃப்ளக்சுவேஷன் வந்து ரொம்ப பெருசாக ஆகக்கூடாது. அது 800 watts வந்து ட்ரா பண்ணுது அந்த ஒரு ரிக் அப்படின்னா வந்து ஒரு 820 840 அதுக்கப்புறம் 790 இந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கணும். ஒரு 400 போயிட்டு திரும்ப 500 வருது, திரும்ப 800 வருது, 800 to 1000 போகிறது அப்படிலாம் இருந்துச்சுன்னா கிராஃபிக் கார்டு வந்து ரீஸ்டார்ட் ஆகிக்கிட்டே இருக்குது, இல்லை டிரைவர் ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்தமாரி ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கும். ஸோ அதையும் பாருங்கள். ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் லைக் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இப்போ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் சில கிராஃபிக் கார்ட்ஸ்லாம் வந்து இன்னொரு ரிகில் போட்டு அதெல்லாம் அசம்பிள் பண்ண வேண்டிய ஒர்க் இருக்குது. பட் இப்போதைக்கு இந்த ஏஎம்டி ஒர்க் வந்து இப்போதைக்கு ஷார்ட் பண்ணி வச்சுருக்கு இந்த வீடியோ எடுக்கிறப்ப. பட் நேற்று நைட்லேருந்து திரும்ப இஷ்யூ இருக்குது. ஸோ திரும்ப அதை கழட்டிட்டு எல்லாத்தையும் திரும்ப பண்ணணும். ஸோ அது திரும்ப உங்களுக்கு நான் சொல்கிறேன் அது என்ன ப்ராப்ளம், எப்படி அதை சால்வ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. சம்டைம்ஸ் வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஒரே மதர் போர்டில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அது 2ஆக ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல, பவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு நீ இதை ரன் பண்ணு, நாளைக்கு ஒன்று பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் சேவ் பண்ணுறது பெட்டரான சாய்ஸ். ஓகே, ஸோ இந்த ரிக்கு தான் வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு 7.5. ஸோ அதை கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். நைட்டில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஜெகஜோதியாக இருக்கும். அதில் ஆக்சுவலி வந்து நிறைய லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் மோர் ஓவர் நான் போட்டிருக்க அந்த ஃபேன்ஸில் வந்து எல்இடி எதுவும் இல்லை. பட் மெயின் ரீசன் என்ன அப்படின்னா வந்து நம்ம ஜன்னல் பக்கத்தில் வச்சுருக்கிறோம், முன்னாடியெல்லாம் வீடெல்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து என்னடா அது இந்த வீட்டில் இவ்வளோ லைட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப அவங்கள வந்து கவனத்தை ஈர்க்க தேவையில்ல. ஸோ நம்ம சைலண்ட்டாக நம்ம வேலையை செய்வோம். ஸோ வி டோன்ட் வாண்ட் அன்வான்ட் வியூவர்ஸ். ஓகே, ஸோ இதனால் அந்த நைட் வந்து பார்க்குறப்போ சூப்பராக இருக்கும், நல்லா வார்மாக அண்டு கலர்ஃபுல்லாக அழகாக சூப்பராக இருக்கும். இந்த கிராஃபிக் கார்டு இருக்குல்ல 2070 கிராஃபிக் கார்டு, இது வந்து எனக்கு திருச்சியில் வந்து ஒரு திருவிழா நடக்கும். அதில் வந்து இந்தமாரி ஒரு ஃபேன் மாரி சுற்றிட்டுருக்கும், அந்த கலராக லைட்லாம் வச்சு அதே மாதிரி இருக்குது. சூப்பரில். ஓகே, ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த ஃபார்மோட டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கான அந்த டூர், ஸோ இதில் எனக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடிஞ்சதோ கொடுத்தேன். அண்ட் ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். வில் கேட்ச் அப் அகெயின் இன் த வீடியோ